ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? வெல்கம் டு அவர் சேனல் சைடிஸ். நாங்கள் தரா எல்லாருமே ரொம்ப சேஃபாக ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லவ் இன் தி ஏரோட நாவல் வெர்ஷன். நம்ம பையு ரெயினோட லவ் ஸ்டோரி. நம்ம நாவல் வெர்ஷன் சாப்டர் 20 பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட்டு பார்ட் எங்கே முடிச்சிருந்தோம்? நம்ம ரெயினுடைய அம்மாவுக்கு பையு அண்ட் ரெயினோட ரிலேஷன்ஷிப்பில் இருந்த அந்த டவுட்டெல்லாம் போய் 2 பேருக்கு நடுவில் ஒரு ஸ்வீட்டான ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறத அவங்க ரியலைஸ் பண்ணியிருந்தாங்க. ஆஃப்டர் தட் என்ன ஆச்சு அப்படிங்கிறத என்னோடய பாட்டில் கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாப்டர் 20யோட ஸ்டார்டிங்கில் நம்ம பையு நம்ம ரெயினுக்காக ஒரு கேப் கொடுத்துருக்கான். பிகாஸ் இதோட ஃபைனல் எக்ஸாம்ஸ்க்கான வீக். இந்த டைமில் அவனோட ஸ்டடீஸ், அவனோட கான்சன்ட்ரேஷனில் எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல அவன் ரொம்ப கான்சன்ட்ரேட்டடாக இருக்கான். ஸோ அதனால் அவனை பார்க்க வர்றதோ, இவனுக்கு அதிகமாக கால் பண்ணுறதோ, இவனை அவுட்டிங் கூட்டிகிட்டு போகிறதோ, இல்லை டேட்டிங் கூட்டிகிட்டு போகிறதோ, இல்லை டின்னர் அவுட்டிங்ஸ் கூட்டிகிட்டு போகிறதோ எல்லாத்தையுமே டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டான். எக்ஸாம்ஸ் எல்லாத்தையும் ரொம்ப நல்லபடியாக எழுதி முடி, ரியலான டேட்டிங்னா அது எப்படி இருக்கோ அப்படிங்கிறத நான் உனக்கு காமிக்கிறேன். நீ உன்னோட எக்ஸாம்ஸில் எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுறியோ அந்த அளவுக்கு நான் உன்னை நல்லா க்ரீட் பண்ணுவேன். நான் உன்னை ஒரு நல்ல டேட்டு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பையு ரெயின்கிட்ட சொல்லியிருப்பான். நம்ம பையு முடிஞ்ச வரைக்கும் அவன் அவ்வளோ கண்ட்ரோலாகவும் ஸ்டபனாகவும் இருக்கான். பட் நம்ம ரெயினோட சைடில் அது ரொம்ப வீக்காக இருக்குது. பிகாஸ் அவனால் பையுவை பார்க்காம, அவனோட என்கரேஜ்மெண்ட் இல்லாமல் இவனால் இருக்கவே முடியல. பிகாஸ் அவன் கான்சன்ட்ரேட் பண்ணுற இடமே பையோட கேரேஜ் அப்படின்னு அவன் சொல்லும்போது, இப்போது இந்த டைமில் நீ நல்லா படிக்கணும், உன்னோட ஸ்டடீஸில் மட்டும்தான் உன் கான்சன்ட்ரேஷன் இருக்கணும், வேறு எதை பற்றியும் நீ யோசிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இவன் அவனை பார்க்க வர வேணாம், கால் பண்ண வேணாம், டின்னர் அவுட்டிங்ஸ் வேண்டாம், மீட்டிங்ஸ் வேண்டாம், எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இவன் அவனை மொத்தமாக நீ வீட்டில் உட்காந்து படி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுவான். பட் இருந்தாலும் பையனால் முடியாது, இவனுக்கு அவனை பார்த்தே ஆகணும். அப்படிங்கிறதுனால நம்ம ரெயின் பையன்கிட்ட ஒரு பெட் பண்ணுற மாதிரி, அட்லீஸ்ட் எனக்கு ஒரே ஒரு நாளைக்கு ஒரே ஒரு தடவையாவது எனக்கு ஒரு வீடியோ கால் பண்ணுங்கள், 3 வேளையும் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், அட்லீஸ்ட் ஒரு ஹாயாவது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி இவன் நம்ம பையன்கிட்ட ரொம்ப கெஞ்சி கேட்டிருப்பா. ஸோ அதனால் நம்ம பையவும் சரி ஓகே நான் பண்ணுறேன், பட் ரொம்ப நேரம்லாம் பேச மாட்டேன், ஜஸ்ட்டு 5 மினிட்ஸ் தான், உடனே நான் காலை கட் பண்ணிவிடுவேன் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய பையன் நம்ம ரெயின் கிட்ட சொல்லியிருப்பான். அண்ட் இப்போது ஆல்மோஸ்ட் வீக் தான் இருக்குது நம்ம ரெயினுடைய ஃபைனல் எக்ஸாம்ஸ்க்கான அந்த பீக் ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த டைமில் அவன் பயங்கர ஹெக்டிக்காக இருக்கான், ரொம்ப ப்ரெஷராக இருக்கான். அவனுக்கு ஸ்டடீஸ் மட்டும்தான் மண்டைக்குள்ளே ஓடணும் அப்படின்னு சொல்லி நம்ம பையவும் நம்ம ரெயின் கிட்ட ஸ்டடீஸில் மட்டும்தான் கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டான். இப்போ நம்ம ரெயின் அண்ட் பையோட ரிலேஷன்ஷிப்பும் அஃபீஷியலாக கன்ஃபார்ம் ஆகிருக்கு. அந்த ஃபைனல் எக்ஸாம்ஸ்க்கு பிஃபோர் 1 வீக் முன்னாடி ஒரு நாள் டின்னர் டைமில் நம்ம பையு நம்ம ரெயினுடைய அம்மாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணி இவன் எல்லா விஷயத்தையும் சொல்லியிருப்பான். அவங்களும் இந்த ரிலேஷன்ஷிப் எனக்கு ஏற்கனவே தெரியும், நீங்களாம் சொல்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணுன்னு சொல்லி தான் நானும் வெயிட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ரெயினுடைய அம்மாவும் சொல்லியிருப்பாங்க. ஸோ இது எல்லாமே அஃபீஷியலாக கன்ஃபார்ம் ஆக இவன் அவங்களுடைய அம்மா கிட்ட நான் அவங்க எல்லாருக்கும் டின்னர் வாங்கிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு காலை கட் பண்ணியிருப்பான். ஸோ சடனாக ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுற மாதிரி எல்லாருக்கும் டின்னரோட இவன் வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆக நம்ம ரெயினுக்கு செம்ம ஹாப்பியாக இருக்கும். அண்ட் அந்த டின்னர் டைமிங்கும் ரொம்ப ரொம்ப நல்லாவே போகும். அவனை ரொம்பவே அவன் என்கரேஜ் பண்ணுவான். அவனோட ஸ்டடீஸில் அவன் எந்த இடத்துலையும் கான்சன்ட்ரேட் மிஸ் ஆகவே கூடாது. அந்த டின்னர் நைட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. பிகாஸ் இவங்க 2 பேரும் ரிலேஷன்ஷிப் அஃபீஷியலாக கன்ஃபார்ம் ஆகிருக்காங்க. இப்போ கப்பலாக எல்லாருக்கும் நடுவில் இருக்கும்போது ஒரு மாதிரி கான்ஃபிடென்ட்டாக இருக்குது. அம்மாவை ஏமாத்தலை, அம்மாட்ட போய் சொல்லலாம் அப்படிங்கிற அந்த கில்ட் எல்லாமே இப்போ பிரேக் ஆகி இப்போ நான் கப்பலாக இருக்கேன், என்னோட பாய் ஃப்ரெண்ட் அவன் என்னை கேர் பண்ணுறா அப்படிங்கிறத அவன் ஷோ ஆஃப் பண்ணுறதுக்கு அவனுக்கு அவ்வளோ ஹாப்பியான ஒரு மொமெண்ட்டை க்ரியேட் பண்ணுது. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு டின்னர் டைம். அதே மாதிரி இந்த எக்ஸாமுக்கு இன்னும் 1 வீக் தான் இருக்கிற அந்த பட்சத்தில் நம்மளோட பையன் நம்ம ரெயினுக்கு நிறைய என்கரேஜ்மெண்ட் கொடுக்குறான். அவன் பக்கத்துலேயே இருக்கான், அவனை முடிஞ்ச வரைக்கும் அவனை நல்லா கேர் பண்ணுறான். அவனுக்கு படிக்கிறதுக்கான அந்த எல்லா ஸ்பேஸையும் அவன் க்ரியேட் பண்ணி கொடுக்குறான். இதுக்கப்புறம் ஃபோன், டிவி, லேப்டாப்னு சொல்லி எதையுமே நீ தொடக்கூடாது, எல்லாத்தையும் தூக்கி ஓரமாக தலையை சுற்றி வீசிட்டு படிக்கிறத மட்டும்தான் நீ செய்யணும். இந்த 1 வீக் நீ நல்லா கம்ப்ளீட் பண்ண அப்படின்னா உன்னோட எக்ஸாம்ஸோட ஸ்கோர்ஸோட பேஸஸை பேஸ் பண்ணி உன்னை நான் ஒரு நல்ல அவுட்டிங் கூட்டிகிட்டு போவேன், உண்மையான ரியல் டேட்டிங்னா என்ன அப்படிங்கிறத நான் உனக்கு காமிக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம பையன் சொல்லியிருப்பான். இந்த டெம்டேஷன்லேயே நம்ம பையன் பயங்கரமாக படிக்கணும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணி இருந்தாலும்
நம்ம பையன்கிட்ட பேசாமல் அவனால் இருக்கவே முடியல. ஸோ எவ்ரிடே நைட் அவனுக்கு கால் பண்ணுறது, அவனுக்கு டெக்ஸ்ட் பண்ணுறது, இது எல்லாமே அவன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கான். முடியும் போது அந்த ஃபோன் காலில், அந்த வீடியோ காலில் அவனை செடியூஸ் பண்ணவும் ட்ரை பண்ணுவான். இவன் என்ன தான் செடியூஸ் பண்ணாலும் நம்ம ரெயின் அளவுக்கு நம்ம பையன் அவ்வளோ வீக் கிடையாது. அவன் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஸ்டெபிலிட்டி இருக்க ஒரு பர்சன் தான். ஸோ இவன் என்ன தான் அவனை வந்து செடியூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாலும் கூட அவன் பயங்கர ஸ்ட்ராங்காக தான் இருக்கான். அது ஒரு பெரிய விஷயமாக அவன் எடுத்துக்கவே இல்லை. முதல்ல படிக்கிறத பாரு அப்படிங்கிற மாதிரி இவன் சடனாக சம்டைம்ஸ் ஃபோனை கூட கட் பண்ணிடுறான். நம்ம ரெயினுக்கு கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும் இது எல்லாமே. முடிஞ்ச வரைக்கும் நம்ம ரெயினோட இந்த ஃப்ளர்ட்டி திங்ஸ், அவனோட இந்த நேவிகேஷன், இந்த கெஸ்ஸிங்ஸ், இது எல்லாத்தையும் அவன் பிரேக் பண்ணணும். உண்மையான பாய் ஃப்ரெண்ட்னா என்ன, உண்மையான பாய் ஃப்ரெண்ட்ஸுக்கு நடுவில் ஜஸ்ட் இது மட்டும்தான் பேஸ் அப்படிங்கிறது கிடையாது அப்படிங்கிறத நம்ம பையன் நம்ம ரெயினுக்கு ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு பர்ஃபெக்டான டைம் அப்படின்னா அது இதுவாக தான் இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அவன் நிறைய என்கரேஜ்மெண்ட் கொடுக்குறான். அடிக்கடி ஸ்நாக்ஸ் அனுப்பி வைக்கிறான், ஜூஸ் அனுப்பி வைக்கிறான். அவனை டயர்டாகாமல் பூஸ்ட் ஆகாமல் மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கான். அவன் என்ன தான் இவனை விட்டு தூரமாக இருந்தாலும் அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறத அவன் செகண்ட் பை செகண்ட் வாட்ச் பண்ணிக்கிட்டே தான் இருக்கான். எப்போல்லாம் நம்ம ரெயின் ரொம்ப டவுன் ஆகுறோம், ரொம்ப அவனுக்கு பேட்ரி லோ ஆகுற மாதிரி, அவனோட என்கரேஜ்மெண்ட் லெவல் குறையிற மாதிரி அவனுக்கு ஃபீல் ஆகுதோ அப்போ எல்லாத்தையும் இவன் பையவை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கிறான். அந்த செகண்ட் அகைன் அவன் பூஸ்டப் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. அவனோட ஃபோட்டோஸ், இவன் கூட அவன் இன்டிமேட்டாக இருந்த அந்த சீன்ஸ், அவனோட இமேஜஸ், அவனுடைய அந்த கரீஸ்மா, அதெல்லாத்தையும் யோசிச்சு அவனோட பூஸ்டப் பண்ணிக்கிட்டே தான் இருக்கான். சொல்லப்போனால் அந்த பிரேக் டைமில் அவனுக்கு டெக்ஸ்ட் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் எனர்ஜி கிடைச்ச மாதிரி இவன் கண்டினியூவாக ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக படிச்சுக்கிட்டே தான் இருக்கான். லிட்ரலி நம்ம ரெயினுடைய அந்த இன்ஃபேக்சுவேஷன் அப்படிங்கிறது டோட்டலாக இப்போ சேஞ்ச் ஆகி அது லவ்வாக வந்து நிற்கிது. ஸ்டார்ட் பண்ணும்போது இது ஜஸ்ட் ஒரு இன்ஃபேக்சுவேஷன். ஒருத்தரை பார்க்கும்போது அந்த ஃபர்ஸ்ட் லெவல் அட்ராக்ஷன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு நார்மல் விஷயந்தான். அது எல்லாருக்குமே லவ் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆகாது. ஏன்னா நம்ம பார்க்குற மாதிரியே அந்த பர்சன் இருக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. அப்படிங்கிறதுனால இந்த இன்ஃபேக்சுவேஷன்ஸ் அப்படிங்கிறது எல்லாமே லவ்வாக போய் முடிகிறது கிடையாது. ஆனால் இவங்களோட ஸ்டோரியில் அந்த ஃபர்ஸ்ட் சைட், அந்த ஃபர்ஸ்ட் இன்ஃபேக்சுவேஷன் அப்படிங்கிறது ரொம்ப லவ்வாகவே கன்வெர்ட் ஆகிருக்கு. ரெண்டு பேருக்கு நடுவுலையும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக பில்டும் ஆகிட்டுருக்கு. அண்ட் இப்படியே கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். இவங்களுடைய அந்த ஃபர்ஸ்ட் இயருக்கான அந்த ஃபைனல் செமஸ்டரில் அவங்களோட லாஸ்ட் எக்ஸாம், இந்த எக்ஸாம்ஸோட இந்த இயர் கம்ப்ளீட் ஆக போகுது. இதுக்கப்புறம் இவங்களுக்கு ஒரு லாங் வெக்கேஷன் இருக்கும். அண்ட் இதுக்கப்புறம் அவங்களுடைய செகண்ட் இயர் ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ நம்ம பையன் எக்ஸாம் ஹால்கெல்லாம் போகிறதுக்காக வெளியிலான புக்ஸ் எல்லாம் திருப்பி அகைன் ரிவைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துக்கு ஒரு பொண்ணு வரா. இவளோட பேர் ப்ளீ பார்த்திங்கன்னா நம்ம ரெயினுடைய கிளாஸ்மேட். இந்த பொண்ணு பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக, ரொம்ப ப்ரிட்டியாக, அப்படியே ஒரு மாதிரி ஒரு லைக் டால் மாதிரி இருப்பாள். கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இருப்பாள். நாட்டியான பிஹேவியர்ஸ் இருக்கும். இந்த பொண்ணை கிளாஸில் எல்லோரும் சுற்றி வருவாங்க. ஏன் நம்ம பையன் ரெயின் கூட இந்த பொண்ணை கரெக்ட் பண்ணுறதுக்கு நிறைய ட்ரை பண்ணியிருக்கான். பட் இவனோட எஃபர்ட்ஸ் எல்லாமே அந்தளவுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு 2-3 தடவை அவுட்டிங்ஸ் வேணால் போயிருக்காங்க. அந்த அளவுக்கு தான் இவனோட எஃபெக்ட்ஸ் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகிருக்கு. இந்த பொண்ணு இப்போ எதுக்காக நம்ம ரெயினை பார்க்க வந்திருக்கா அப்படின்னு பார்த்திங்கன்னா, இப்போது எக்ஸாம் முடிய போகுது. ஸோ எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறமா இவங்க எல்லாருக்குமே ஒரு லாங் வெக்கேஷன் இருக்கும். இந்த லாங் வெக்கேஷனில் யார் எங்கே போவாங்க, எங்கே இருப்பாங்க, அண்ட் எந்த அளவுக்கு எல்லோரும் பிஸியாக இருப்பாங்க, ஃப்ரீயாக இருப்பாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஸோ இந்த பொண்ணு நம்மளோட ரெயினுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்குறா. எக்ஸாம் முடித்த உடனே நீ வீட்டுக்கு போயிடாத, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, யூனிவர்சிட்டிக்கு பக்கத்தில் இருக்க அந்த கெஃபேல எல்லோரும் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இவனோட சேர்த்து இன்னும் சில ஃப்ரெண்ட்ஸையும் சேர்த்து இன்வைட் பண்ணுறா. நம்மளோட பையன் ஓகே, ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து இன்வைட் பண்ணுறா, மேபி ஒரு சின்ன ட்ரீட்டாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவனும் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இவனும் உள்ளே போயிடுறா. பட் நம்ம ரெயினுக்கு உண்மையாகவே இவன் ஏன் கூப்பிடுறா அப்படிங்கிறதுலாம் எதுவுமே தெரியவே தெரியாது. பிகாஸ் இதுதான் ஃபர்ஸ்ட் இயர் செமஸ்டர். இந்த செமஸ்டரில் இவன் நம்ம பையுவை மீட் பண்ணியிருக்கான். பையு கூட இவனுக்கு நல்ல ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் ஆகிருக்கு. அண்ட் சொல்லப்போனால் இவன் கூட ஒரு கேஷுவலாக நிறைய டேட்ஸ் எல்லாம் போய்கிட்டு இருக்கான். அண்ட் இந்த பொண்ணு பார்த்திங்கன்னா கொஞ்சம் அழகாக, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, இவ கூட வந்து சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா இவ கூட ஸ்டார்டிங்கில் நம்ம பையன் கொஞ்சம் கரெக்ட் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ண ஒரு பர்சன் அப்படிங்கிறதுனால இவனுக்குமே கொஞ்சம் லைட்டாக கன்ஃபியூஷன்ஸ் எல்லாமே இருக்குது. பட் இருந்தாலும் இந்த பொண்ணு வந்து கூப்பிட்டா அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு விஷயத்துக்காக ஓகே நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி இவனும் சொல்லிட்டுருக்கான். ஆஃப்டர் எக்ஸாம்ஸும் முடியுது. ஸோ இதுதான் ஃபைனல் எக்ஸாம்ஸ். எல்லோரும் எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதி முடிச்சுட்டு கிளாஸ் ரூமை விட்டு வெளியில் வராங்க. அண்ட் இவங்க எல்லாருமே எக்ஸாம் எல்லாம் எழுதி முடிச்சுட்டு கிளாஸ் ரூமை விட்டு வெளியில் வர இந்த பொண்ணு ப்ளீ நம்ம ரெயினை இன்வைட் பண்ண
மாதிரி அவள் கூட இருக்க மற்ற ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணுறா. ஒரு பையன் பேர் சிக், இன்னொரு பையன் பேர் பால், இன்னொன்று நம்ம ஃபெமிலியரான நம்ம ஸ்கை. ஸோ இவங்க எல்லாருமே சேர்ந்து பக்கத்தில் இருக்க ஒரு காஃபி ஷாப்புக்கு ஹேங் அவுட் பண்ணுறாங்க. எல்லோரும் ஒன்றா உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ எக்ஸாம்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ எக்ஸாம்ஸை பற்றி இவங்க என்னெல்லாம் இப்போது ஃபஸியாக பண்ணிகிட்டு இருந்தாங்க, எக்ஸாமில் என்னெல்லாம் வந்துச்சு, என்னெல்லாம் கேட்டாங்க, அதோட ஆன்சர்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் எப்பவுமே டிஸ்கஸ் பண்ணுவோம்ல. ஸோ அதே மாதிரி அந்த பேப்பர்ஸ் எல்லாத்தையும் வச்சு இவங்க டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே வெளியில் போகிறது அப்படிங்கிறது இட்ஸ் வெரி காமன். எல்லோரும் ஒன்றாவே படிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுனால வெரி ஆஃபனாக இவங்க எல்லாருமே ஒன்றா வெளியில் போவாங்க. ட்ரிங்க்ஸு, ஹேங் அவுட் பண்ணுறது, ஒரு காஃபி ஷாப் போகிறது அப்படிங்கிறதுலாம் இட்ஸ் வெரி பேசிக் திங். எல்லாருமே ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும். ஸோ இவங்க எல்லாருமே சேர்ந்து பக்கத்தில் இருக்க ஒரு காஃபி ஷாப்புக்கு போகிறாங்க. அண்ட் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக உட்காந்து அவங்களுக்கான ஆர்டர்ஸ் எல்லாம் ரிசீவ் ஆகுற வரைக்கும் அந்த கொஷின் பேப்பர்ஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு நம்ம ரெயினை மட்டும்தான் ஃபர்ஸ்ட் இன்வைட் பண்ணியிருக்கோம். பட் சுற்றி இருந்த எல்லாருமே கொஞ்சம் வியர்டாக பார்த்தாங்க. அப்படிங்கிற ஒரே ஒரு ரீசனால் இந்த பொண்ணு நம்ம ரெயினோட சேர்த்து மற்ற எல்லாரையுமே இன்வைட் பண்ண வேண்டியதாக இருந்திருக்கும். நம்ம ரெயினுக்கு இந்த பொண்ணு ஏன் நம்மளை தனியாக கூப்பிட்டுச்சு, இவ எதுக்காக இப்போ நம்மளை பார்க்கணுன்னு சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்குள்ளே நிறைய கன்ஃபியூஷன்ஸ் எல்லாமே ஓடிக்கிட்டே தான் இருக்கும். இந்த பொண்ணு நம்மளோட ரெயின் கிட்ட சரி ஓகே, இவங்க எல்லாருமே கேம்பஸ்க்கு பக்கத்தில் இருக்க அந்த கெஃபேல உட்காந்து இவங்களோட ஆர்டர்ஸ் ரிசீவ் ஆகிற வரைக்கும் ஆன்சர்ஸ் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கா. நம்ம ரெயின் அந்த பொண்ணு கிட்ட என்னாச்சு எதுக்காக நீ என்ன பார்க்கணுன்னு சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த பொண்ணு நம்மளோட ரெயின் கிட்ட நான் ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயத்தை பற்றி உங்ககிட்ட பேசணும், அண்ட் நான் சில விஷயங்களை ரீஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம பையனுக்கு செம்ம கன்ஃபியூஸ் ஆகுது. ஏன்னா அவன் இப்போ தான் பையு கூட கமிட் ஆகிருக்கா. ரிலேஷன்ஷிப் ரொம்ப நல்லா போகுது. 2 பேருக்கு நடுவில் அவ்வளோ பெரிய ஸ்பார்க் இருக்கு. இந்த பொண்ணு என்ன சடனாக உள்ள வரா. இவள் கூட கொஞ்ச நாள் ட்ரை பண்ணது எல்லாம் உண்மைதான். 2 பேரும் வெளியிலலாம் போயிருக்கோம். பட் இருந்தாலும் இப்போ எனக்கு இந்த பொண்ணு மேலே எந்த இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லையே, இவன் என்ன சடனாக ரீஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி நம்ம பையனுக்கு செம்ம கன்ஃபியூஸ் ஆகுது. இவங்க கூட வந்திருக்க மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அந்த ஹேங் அவுட்டை ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. பிகாஸ் ஃபர்ஸ்ட் இயருடைய லாஸ்ட் டே, இதுக்கப்புறம் லாங் வெக்கேஷன் இருக்க போகுது அப்படிங்கிறதுனால வந்த இந்த ஹேங் அவுட்டை ரொம்ப நல்லா ஒரு காஃபி, டீ, கேக், ஜூஸ்ன்னு சொல்லி ரொம்ப ஃபன்னாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த பொண்ணு நம்ம ரெயினுக்கு பக்கத்தில் பயங்கர க்ளோஸராக அவரோட சேரை நகர்த்தி கொண்டு வந்து போட்டு அவங்க காது கிட்ட வந்து நான் சில விஷயங்களை ரீஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல போக ரெயினுக்கு கொஞ்சம் கபுக்குன்னு இருக்குது. பிகாஸ் இப்போ தான் அவன் லவ் லைஃபே ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்கு. பையன் அவன் நல்லா கேர் பண்ணுறான். இப்படி ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கும்போது யாருக்குமே இன்னொரு பர்சன் வேணும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க. அதுலேயும் அவங்களோட எக்ஸாக இருந்தாங்க அப்படின்னா டெஃபினட்டாக நோ தானே. ஸோ கண்டிப்பாக இந்த பொண்ணுக்கிட்ட இந்த விஷயத்த நம்ம ரெயினால் அக்செப்டே பண்ணிக்க முடியல. அவன் செம்ம கன்ஃபியூஸ் ஆக ஆரம்பிக்கிறான். ஏன் இவன் சடனாக இப்படி ஒரு கொஷின் கேட்குறா அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆகுது. நம்ம ரெயினுக்கு இவளோட இந்த ஸ்டேட்மெண்ட் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுது. பிகாஸ் எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் அகைன் நம்ம ரிலேஷன்ஷிப்குள்ளே வந்து வேறு ஏதாவது ப்ராப்ளம் வந்துடுமோ அப்படிங்கிற பயம் அவனுக்கு வந்துடுச்சு. ரெயின் அந்த பொண்ணுக்கிட்ட என்ன ஆச்சு உனக்கு, இப்போ எதுக்காக ரீஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்கிற, எதை நீ ரீஸ்டார்ட் பண்ணணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்க நான் எதையும் ரீஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கல, எனக்கு அந்த பர்சனை மீட் பண்ணுறதுக்காக அவங்களோட ஃபோன் நம்பர் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். ரெயினுக்கு ரொம்பவே குழப்பமாக இருக்குது. இவ என்ன தான் சொல்ல வரா, இவ பாட்டுக்கு கூப்பிட்டா ஏதோ ரீஸ்டார்ட் பண்ணுங்கிறா, இப்போ ஃபோன் நம்பர் கேட்குறா. என் ஃபோன் நம்பர் தான் அவகிட்ட ஏற்கனவே இருக்குல்ல, இப்போ என்ன புதுசாக ஃபோன் நம்பரெல்லாம் கேட்குறா அப்படிங்கிற மாதிரி இவ ரொம்பவே யோசிக்கிறான். நம்மளோட ரெயின் ரொம்ப குழப்பமாக நீ முதல்ல தெளிவாக பேசு, உனக்கு யாரோட நம்பர் வேணும், இப்போ எதுக்காக என்னை கூப்பிட்ட, என்ன திங்ஸ் எல்லாத்தையும் நீ ரீஸ்டார்ட் பண்ணணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவன் அவன்கிட்ட எனக்கு உன்னோட நம்பர் வேண்டாம், எனக்கு பையோட நம்பர் தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. பையோட நம்பரா அப்படிங்கிற மாதிரி பையனுக்கு செம்ம ஷாக்கு. இந்த பொண்ணு நம்ம ரெயின் கிட்ட எனக்கு உன்னோட ஃபோன் நம்பர் வேண்டாம், எனக்கு பையோட ஃபோன் நம்பர் தான் வேணும், உன்னால் தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம ரெயினுக்கு அப்போ தான் ஒரு விஷயம் புரியுது. ஸோ இவ எனக்கு வளவிரிக்கல, என்னுடைய பாய் ஃப்ரெண்டுக்கு தான் வளவிரிச்சிருக்கா. இவளுக்கு என்னோட நம்பர் தேவையில்லை, என் பாய் ஃப்ரெண்டோட நம்பர் தான் தேவை. எவ்வளோ தைரியம், என்னோட பாய் ஃப்ரெண்டோட நம்பரை என்கிட்டயே வந்து கேட்குறா அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய பையனுக்கு செம்ம ஷாக். நம்ம ரெயின் அவனோட காண்டு, கோவம் இது எதையுமே அந்த பொண்ணு கிட்ட காமிக்காமல் ரொம்ப காமான டோனில் உனக்கு எப்படி பையவை பற்றி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறா. பிகாஸ் இவனுக்கே கொஞ்சம் க்யூரியஸாக இருக்கு. இவன் இப்போ கிராஜுவேட் ஆகிட்டு
அவன் ஆல்ரெடி இங்கேருந்து போயிட்டான். ஆனால் இவளோ இப்போ தான் ஃப்ரெஷ் இயர், இப்போ தான் ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்டாகவே இருந்துகிட்ருக்கா. அப்போ எப்படி இவனுக்கு இவ்வளோ தெரிஞ்சிருக்கோம் அப்படிங்கிற அந்த டவுட் அவனுக்கு வருது. பிகாஸ் இவனாலே அது வந்து கெஸ் பண்ண முடியல எப்படி இவளுக்கு பையவை தெரிஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி. இந்த பொண்ணு ப்ளீனோட ரெயின்கிட்ட, இங்கே பாரு, நான் இவனை பற்றி நிறைய தடவை கேள்விப்பட்டிருக்கேன். ஈவன் என் பிரதரே அவ்வளோ தடவை சொல்லியிருக்கா அவன் எவ்வளோ ஸ்மார்ட்டு, அவன் எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பான், எவ்வளோ ஹேண்ட்ஸம், அண்ட் எப்பயுமே அவனை பற்றி என்னோடய பிரதரும் அவ்வளோ அட்மைரிங்காக பேசிக்கிட்டே தான் இருப்பான். அண்ட் அன்றைக்கி ஒரு நாள் உன்னை கூட அந்த சீனியர் பார்க்க வந்தார்ல, அப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நானே அவரை மீட் பண்ணேன். பார்த்தா அந்த செகண்டே அந்த ஸ்பார்க் எனக்கு வந்துருச்சு. அண்ட் அந்த நிமிஷத்துல வந்து எனக்கு அவரை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் அவர்கிட்ட எப்படி பேசுகிறது அப்படிங்கிறது எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ஃபாக்சுவேஷனான ஒரு மூடில் பயங்கரமாக கிகிள் பண்ண ஆரம்பிக்கிறான். நம்ம சொல்கிற எல்லா விஷயத்தையும் கேட்கும்போது நம்ம ரெயினோட மைண்ட் வாய்ஸ் இதுக்கப்புறம் பையவை யூனிவர்சிட்டி பக்கமே வரவிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பையனுக்கு கொஞ்சம் லைட்டாக கடுப்பாகுது. ஸோ நம்ம பையனுக்கு இப்போ தான் ஒரு விஷயம் புரியுது. ஸோ உனக்கு நான் தேவையில்லை, என்னோடய பாய் ஃப்ரெண்ட் தான் உனக்கு வேணும். நீ எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னோடய ஹஸ்பண்டை முன்னாடியே கரெக்ட் பண்ணுறதுக்கு என்கிட்டயே ஃபோன் நம்பர் கேட்பா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பையனுக்கு செம்ம கடுப்பாக இருக்கு. இந்த பொண்ணு அகைன் கண்டினியூவாக எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறா. இவனுக்கு தெரியுமா இல்லையான்னு எனக்கு தெரியல. இந்த பொண்ணு நம்ம ரெயின் கிட்ட அப்படியே கண்டினியூவாக எக்ஸ்பிளைன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறா. உண்மையாகவே இதை எப்படி சொல்கிறது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அன்னைக்கு அவர் உன்னை கையை பிடிச்சி தரன்னு இழுத்துட்டு போகும்போது என்னால் அதை புரிஞ்சிக்க முடியல. உங்களுக்குள்ளே என்ன பிரச்சனை அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் ஒரு விஷயம் கிளியராக புரிஞ்சுது, நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக இருக்கீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரிஞ்சுது. ஸோ கண்டிப்பாக அவரோட நம்பர் உங்ககிட்ட இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால தான் உங்ககிட்ட அவரோட நம்பரை கேட்கணும்னு சொல்லி ரொம்ப நல்லா யோசிச்சுக்கிட்டே தான் இருந்தா அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு ப்ளீனோட ரெயின் கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கா. இந்த பொண்ணு ப்ளீக்கு கண்டிப்பாக நம்ம ரெயின் நம்ம பையு இவங்க ரெண்டு பேரும் பாய் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க அப்படிங்கிறத பற்றின எந்த ஒரு ஐடியாவுமே கிடையாது. இவர் ரொம்பவே இன்னசென்ட்டானோட ரெயின் கிட்ட ஃபோன் நம்பர் கேட்டுக்கிட்டு இருக்கா. ரெயினோட ஃபீலிங் அப்படியே கம்ப்ளீட்டாக பாசிட்டிவ்னஸாக சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது. இந்த பொண்ணு ப்ளீ அகைன் இவன் நம்ம பையோட நம்பரை கேட்கறதுக்கான ரீசன்ஸை எக்ஸ்பிளைன் பண்ணுறா. சொல்லப்போனால் என்னோட பிரதர் சோம்கிட்டேயே நான் இவரோட நம்பரை கேட்டிருக்கலாம். அண்ட் ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப நல்லாவும் தெரியும். அண்ட் ஸ்டார்டிங்லேருந்து இவனுக்கு பையு மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதுக்கப்புறம் தான் எனக்கு அது தெரிய ஆரம்பிச்சது. ஸோ அவனுக்கு அவனை நல்லா தெரிஞ்சிருக்கா அப்படின்னும்போது நானும் போய் அவன்கிட்ட நம்பர் கேட்டால் அது நல்லா இருக்காது அப்படிங்கிறதுனால தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்ல, இந்த பொண்ணு ப்ளீ நம்ம ரெயின் கிட்ட என்னோடய பிரதர் கிட்டோட நம்பரை வாங்கியிருக்கலாம். பட் என் பிரதர் சோமுக்கு பையு மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறது எனக்கும் லேட்டாக தான் தெரிஞ்சுது. ஸோ அவன்கிட்ட போய் நம்பர் கேட்க முடியாது, அதனால தான் உங்ககிட்ட கேட்குறா அப்படின்னு சொல்ல, இன்னும் எத்தனை பேர் நான் லிஸ்ட்டில் இருக்கீங்க, அண்ணன் தங்கச்சி இன்னும் குடும்பமாக சேர்ந்து என் பாய் ஃப்ரெண்டை கரெக்ட் பண்ணுவீங்க போல இருக்கு. என்ன நான் அவனை கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணுறதுக்குள்ளே எத்தனை பிரச்சனைகளை தாண்டி வரணுமோ எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி பையன் ரொம்ப கடுப்பாக இருக்கான். இவன் அதே கடுப்போட இந்த பையன் சோமு பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறான். இந்த பொண்ணு ப்ளீ நம்மளோட ரெயின் கிட்ட அவனோட பிரதர் சோமு பற்றி சொல்ல ஆரம்பிக்க, ஆமால உங்கள் அண்ணன் வேறு இந்த லிஸ்ட்டில் இருக்கான், அவனை நான் டோட்டலாக மறந்தே போயிட்டேன். ப்ளீயோட எல்டர் பிரதர் 5th இயர் ஸ்டூடெண்ட்டு, கொஞ்சம் ரெஸ்பெக்டபிள் தான், கொஞ்சம் பாப்புலராகவும் இருக்கான். அதுவும் இல்லாமல் ஸ்டூடெண்ட் கமிட்டியோட பிரசிடெண்ட் வேறு அவன். என்ன பண்ணுறது, இவனுங்க எல்லாரும் இப்படி லிஸ்ட்டில் கியூ கட்டி நின்னா அப்புறம் நான் எப்படி தான் என் பாய் ஃப்ரெண்டை கரெக்ட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. இன்னும் எத்தனை பேர் காம்படிஷனுக்கு வந்து நிற்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பையன் கொஞ்சம் லைட்டாக கடுப்பாகிறான். இவன் சொல்ல அவனோட ஹீட் லெவல் ரொம்ப அதிகமாகுது. பிகாஸ் அவன் ஏன் பாய் ஃப்ரெண்ட்றான் என்னால் சொல்லக்கூட முடியல. ஈஸ் மை சிக் அப்படின்ற மாதிரி பையன் செம்ம கடுப்பாக இருக்கான். நம்ம ரெயின் நம்ம பையோ இவங்க ரெண்டு பேருடைய அந்த கனெக்டடுக்கு முன்னாடி இவன் நிறைய விஷயங்களை பையனை பற்றி கேள்விப்பட்டிருக்கான். இஸ் அ கார்டியன் ஏஞ்சல், டிபார்ட்மெண்ட்டோட கார்டஸ், அவன் பயங்கரமாக ஒரு ஆர்கிடெக்டோடைய ஒரு மாஸ்டர் அப்படிங்கிற மாதிரி அவனை பற்றி நிறைய ஸ்டோரிஸ் எல்லாம் கேட்டிருக்கான். அது எல்லாத்தையும் அவன் யார்கிட்டேருந்து கேட்டிருக்கான், ப்ளீக்கிட்டேயும் சோம்கிட்டேயும் தான் கேட்டிருக்கான். அவன் ஆர்கிடெக்சரோட காட் அப்படின்னு சொல்கிறதுல எந்த டவுட்டும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பெருசாக அவனை பற்றி அட்மையர் பண்ணியிருக்காங்க. பையோடைய ஒரு ஹியூஜ் அட்மையர் அப்படின்னா அது சோம் தான். ஏன்னா சோமுக்கு பையுவை அந்த அளவுக்கு பிடிக்கும். பட் இருந்தாலும் ஸ்டார்டிங்கில் அது ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லி கனெக்ட் பண்ணுற அளவுக்கு அவனுக்கு தோணலை. பிகாஸ் ஒரு சீனியராக அட்மையர் பண்ணுறதா மட்டும்தான் நம்ம ரெயின் இது வரைக்குமே தாட் பண்ணிக்கிட்டு இருந்தான். இது ஒரு ரிலேஷன்ஷிப் கனெக்டிவிட்டி அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு தோணுனதே கிடையாது. அதே மாதிரி இவங்க எல்லாருமே அந்த மிக்சப் பார்ட்டிக்கு போகும்போது அந்த அலுமினிஸில் இருந்த மற்ற சீனியர்ஸை விட எல்லாருமே பையுக்கு தான் அவ்வளோ ஹைப் கொடுத்தாங்க. எல்லாருமே ஈவன் அவங்களோட ஓன் வேர்ல்டில் இருக்கும்போது சோ மட்டுமே பையோட என்ட்ரிக்காக
அவன் வித்தவுட் த வேர்ல்டில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தான். சொல்லப்போனால் ஈவன் ஒருத்தருக்கும் ஒவ்வொரு வேர்ல்டு இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு பேசிக்கான ஒரு ரூல் இருக்கும், அவங்களுக்கான ஒரு வே இருக்கும். பட் இவன் மட்டும் பையு போன அந்த வேலை போகணுன்னு சொல்லி பயங்கர எக்ஸ்பெக்டடாக வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பான். எல்லாரோட இன்ட்ரெஸ்ட்டும் சேமாக இருக்கிறதில்ல, பட் இவனும் பையோட இன்ட்ரெஸ்ட் கூட சேமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பான். அண்ட் அந்த பார்ட்டிக்கு நம்ம பையு வரும்போது யார் அவன்கிட்ட அவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக ஓடி போய் பேசினாங்களோ இல்லையோ, இவன் ஆளாக குடுகுடுன்னு ஓடி போய் என்னோடய ஃபேக்கல்ட்டியோட காடே நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி அந்த மிக்சப் பார்ட்டியில் அவன் கொடுத்த அலப்பறைக்கு அளவே கிடையாது. சொல்லப்போனால் அவனோட என்டையர் வேர்ல்டாகவும் அதனோட ஒரு பார்ட்டாகவும் இந்த பையன் நம்ம பையோட லைஃப்பில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருக்கான். அவ்வளோ ஷவுட் பண்ணுவான், அவ்வளோ லவுடாக இருக்கும். எல்லாருக்குமே பையவை பற்றி தெரியணும், எல்லாருக்குமே பையவை பற்றி அவன் அவ்வளோ ஹியூஜாக இவன் பேசுகிறதுக்கான ரீசன் இவனுக்கு பைய மேலே இருந்த ஒரு பெஸ்ட்டான ஒரு இம்ப்ரெஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அண்ட் இப்போது நம்ம ரெயினோட சிச்சுவேஷனை பார்க்கலாம். ஆனால் நம்ம ரெயினும் அவனோட என்டையர் வேர்ல்டில் ஒரு பார்ட்டாகவே இருந்துகிட்ருக்கான். இந்த பார்ட்டை பற்றி இன்னும் அவங்க பப்ளிக்காக அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு அவன் ரெடியாகவே இல்லை. எல்லார்கிட்டையும் இதை கத்தி சத்தமாக சொல்லணும்னு சொல்லி தான் ஆசையாக இருக்குது. சொல்லப்போனால் பையுமே அதில் எந்த ஒரு அப்ரைஸும் சொல்லவே போகிறது கிடையாது. பிகாஸ் இவங்க 2 பேர் ரிலேஷன்ஷிப்பை பப்ளிசிட்டி பண்ணுறதுல அவங்க 2 பேருக்குமே எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஆனால் ரெயின் இப்போ தான் நியூவாக அவனுடைய அந்த செக்ஷுவாலிட்டியை ரெகனைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கான். அவன் இதுக்கு இன்னமும் பழக ஆரம்பிக்கல. அவனுக்கு இந்த விஷயம் இன்னும் யூஸ்டு டூவாக இல்லாத போது ஸோ சடனாக இந்த விஷயத்தை பற்றி எல்லார்கிட்டையும் பேசுகிறதுல அவன் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இல்லை, எக்ஸப்ட் அவனோட பேரண்ட்ஸை. எக்ஸப்ட் பேரண்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது பிகாஸ் அவங்க தான் நம்ம லைஃபோட பில்லர்ஸாக இருக்காங்க, நம்ம லைஃபோட பேக் போன்ஸ் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அது அவங்களா தான் இருப்பாங்க. அவங்க தான் நம்ம லைஃபோட பில்லர்ஸ் அப்படின்னு சொல்கிறதுக்கான ரீசன் அவங்க தான் இந்த வேர்ல்டோடைய நம்மளோட ஓன் கிங் அண்ட் குயின். ஸோ அவங்க தான் நம்ம வேர்ல்டோட ஃபர்ஸ்ட் பர்சன்ஸ். அப்படிங்கும்போது அவங்கக்கிட்ட ஹைட் பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஒன்றுமே பண்ண போகிறது கிடையாது. யாராவது ஒருத்தவங்க போய் வேறு யாராவது அதை சொல்லி அவங்க அதை தெரிஞ்சுக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்கும். பெட்டராக அவங்க தான் என்னோட பேக் போன்ஸ், அவங்க தான் நம்ம பில்லர்ஸ். அப்படிங்கும்போது பேசிக்காக அவங்கக்கிட்ட ட்ரூவாக இருக்கிறதுல தப்பே கிடையாது. பிகாஸ் நம்ம என்ன தான் நல்ல விஷயம் பண்ணுறோம் இல்லை என்ன தான் தப்பு பண்ணுறோம் அப்படின்னாலும் நம்ம நல்லது பண்ணும்போது நம்மளோட பயங்கரமாக மோட்டிவேட் பண்ணுறதுக்கும், நம்ம தப்பு பண்ணும்போது இல்லை நீ தப்பாக பண்ணுற, இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நமக்கு சரியான ஒரு வேவை காமிக்கிறதா இருந்தாலும் அதை பண்ணுறதுக்கு சரியான ஒரு ஆள் அப்படிங்கிறது நம்ம பேரண்ட்ஸ் தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு முன்னாடி நம்ம பேரண்ட்ஸ்க்கு இந்த விஷயத்தை பற்றி தெரியலாம் அப்படிங்கிறதுனால ஸோ 2 பேருமே பேசி நம்ம ரெயினுடைய இந்த ஃபைனல் எக்ஸாம்ஸ்க்கு முன்னாடியே இவங்க ரிலேஷன்ஷிப்பை அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட அவங்க ரிவீல் பண்ணியிருப்பாங்க. அவங்களும் இதை 100% அக்செப்டும் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க 2 பேரோட இந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றி பேரண்ட்ஸ் கிட்ட சொன்ன மாதிரி இன்னும் மற்ற யார்கிட்டையும் இவங்க பப்ளிக்கெல்லாம் ரிவீல் பண்ணவே இல்லை. நம்மளுடைய ரெயின் இன்னமும் நம்ம பையு என்னுடைய பாய் ஃப்ரெண்ட் அப்படிங்கிறத அவனுடைய அந்த ஓனர்ஷிப்பை அவன் கிளைம் பண்ணுறதுக்கு இன்னும் ப்ராப்பராக ரெடி ஆகலை. அவனோட செக்ஷுவாலிட்டியை அவன் இப்போ தான் நியூவாக ரெகனைஸ் பண்ணியிருக்கான். அப்படிங்கும்போது அவனுக்கு பழகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் தேவைப்படுது. ஸோ இதை பற்றி அவங்க 2 பேருமே ரொம்ப ஓப்பனாக பேசியிருக்காங்க. அதே மாதிரி இவன் அந்த ரிலேஷன்ஷிப்பை அக்னாலேஜ் பண்ணியே ஆகணும். நம்ம ரெயினுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், ஒருவேளை இவன் பையோடைய நாலேஜ் இல்லாமல் இந்த ரிலேஷன்ஷிப்பை இந்த அவனுடைய ஓனர்ஷிப்பை அவன் கிளைம் பண்ணாலுமே கூட நம்ம பையு எதுவுமே சொல்ல மாட்டான். சொல்லப்போனால் இதை அவன் அக்னாலேஜ் பண்ணுவான். ஆனால் நம்ம ரெயினுக்கோ பையோடைய இந்த ப்ராப்பர் நாலேஜ் இல்லாமல் அவனுடைய அக்னாலேஜ்மெண்ட் இல்லாமல் இந்த ரிலேஷன்ஷிப்பை பப்ளிசைட் பண்ணுறதுக்கு அவனுக்கு விருப்பம் கிடையாது. என்ன இருந்தாலும் பட் வாஸ் சென்சிட்டிவ் டு ரெயின் ஃபீலிங்ஸ். நம்ம பையோட இந்த ரிலேஷன்ஷிப்பை நம்ம ரெயின் கிளைம் பண்ணாலுமே கூட நம்ம பையு எதுவுமே சொல்ல மாட்டான் அப்படிங்கிறது நம்ம ரெயினுக்கு தெரிஞ்சாலும் இவன் பப்ளிக்காக இதை ஓப்பன் பண்ணலை. அவனோட அக்னாலேஜ் இல்லாமல் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி இவன் ரொம்ப சென்சிட்டிவாக இந்த விஷயத்தை அப்படியே ஹைட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கான். இந்த பொண்ணு ப்ளீஸ் ஸ்டில்லுமே ஒரு ஹோப்போட நம்ம ரெயினோட ஃபேஸையே பார்த்துக்கிட்டே இருக்க இவனால் புரிஞ்சுக்க முடியுது. அவள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற பையோட நம்பரை நம்ம ரெயின் கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லி. பட் ஸ்டில் இருந்தாலும் அவன் கொடுக்கறதுக்கு அவ்வளோ ப்ரிப்பேர்டாக இல்லை. பிகாஸ் அவன் எப்படி பார்த்தாலும் அவனுடைய பாய் ஃப்ரெண்டு, அவனோட பாய் ஃப்ரெண்டோட நாலேஜ் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுறதே முதல்ல தப்பு. ஸோ அவனோட எல்லா ஃபீலிங்ஸையும் அவன் ஷ்ரிங்க் பண்ணி இல்லை முடியாது, நான் அவருடைய பெர்மிஷன் எல்லாமே இந்த நம்பரை நான் கொடுக்க மாட்டேன், எனக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, நான் கண்டிப்பாக கொடுக்க மாட்டேன், நான் ஒருவேளை பையக்கிட்ட வேணால் இந்த விஷயத்தை பற்றி பேசிவிட்டு ஆஃப்டர் தட் நான் உனக்கு இந்த நம்பரை கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி இவன் டோட்டலாகவே இக்னோர் பண்ணிடுறான். இன்னும் இதுக்கப்புறம் என்ன மாதிரி ரிவல்ஸ் எல்லாம் நான் தாண்டி வரப்போகிறேன்னு எனக்கு தெரியல. உண்மையாக அந்த ரிலேஷன்ஷிப்பை நான் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுறதுக்குள்ள இன்னும் எத்தனை பேர் கூட இந்த மாதிரி கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி பையன் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா. அதே மாதிரி இந்த பொண்ணு ப்ளீயை நினச்சோம் அவள் ரொம்பவே
ரொம்பவே வருத்தப்படுறான். ஸ்டார்டிங்கில் நம்ம ரெயின் இந்த பொண்ணை கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணாலும் இப்போது இந்த பொண்ணை நம்ம பையுவை கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ எப்படி பார்த்தாலும் போத் த சைடு அவனுக்கு தான் ரொம்பவே டேமேஜ் அதிகம் அப்படிங்கிறதுனால இவன் அப்படியே பற்றியும் ரொம்பவே அதிகமாக வருத்தப்படுறான். அண்ட் இதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். ஐ ஹோப் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்ட் நோட்டிஃபிகேஷனுக்காக பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப், ஸ்டே ஹெல்தி, லவ் யூ ஆல். ஜிஎஸ் பாய் அண்ட் டேக் கேர். உங்களுக்கு எதாவது பேசணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இன்ஸ்டாகிராம் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய் செல்லக்குட்டி.